ஏய் 10ஆம் தேதி சொல்லிருப்பா 10 எழுதினது 10ஆம் தேதி தான் 10ஆம் தேதி 10ஆம் தேதியா இவருக்காக தான் இன்வைட் பண்றேன் 10ஆம் தேதி வாங்கி கேட்காது அது டேட்டை போட்டு எழுதிட்டு 9ஆம் தேதி ஒரு ஃபோன் அடிக்கிறேன் நாளைக்கு ஞாபகம் பண்ணி நான் பார்த்துருக்கேன் எனக்கு கவனம் இல்லையா எனக்கு என்ன காய்ச்சல் வருது போகுமா எனக்கு கவனம் கட்டுறியா புதுப்புள் வாங்கினார் 2 பேருக்கு கவனம் தான் சரி ஜன்காயில் வரனா காசு அப்படி சேர்த்து கொடுத்து வந்துட்டான் அவன் சான்ஸ்ல எங்கிட்ட இப்படி கஷ்டம் ஒன்று மிஸ் பண்ண எடுத்துன்னு அப்படியே போட்டான் அதை மிஸ் பண்ணி எடுத்துன்னு தான் அது